முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தா ராஜபக்ஷவை தூக்கிலிடும் எண்ணம் தனக்கு ஒருபோதும் இருக்கவில்லை என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஃபீல்டு மார்ஷலுமான சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அத்துடன் தான் சமீபத்தில் மாத்தறையில் வெளியிட்ட கருத்துக்களை சிலர் தவறாக புரிந்து கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சரத் பொன்சேகா தனது கருத்துக்கு விளக்கமளிக்கும் போது தான் கூறிய விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளார். மஹிந்தா ராஜபக்ஷ பிப்ரவரி 2009 போர் நிறுத்தத்திற்கு உத்தரவிட்டு பாதுகாப்பு படைகளின் முன்னோக்கிய பாதுகாப்பு வரிசைகளை அழித்ததற்காக மட்டுமே அவர் தூக்கிலிடப்பட்டிருப்பார் என்றுதான் தான் கூறியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேசத்தை காட்டிக் கொடுக்கும் ஒரு நபர் தென்கொரியாவில் விமான எதிர்ப்பு துப்பாக்கிகளை பயன்படுத்தி சுடப்பட்டிருப்பார் என்றும் சவுதி அரேபியாவில் கால்களார் கட்டி தொங்கவிடப்பட்டிருப்பார் என்று மட்டுமே தான் குறிப்பிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஒரு புத்தப்பிக்கு உட்பட சிலர் தனது அறிக்கைகளை தவறாக புரிந்து கொண்டு சில விடயங்களை சொல்கிறார்கள் என ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா குற்றம் சாட்டியுள்ளார். මුදල මල්ල පිටින්ම ගෙනහිල්ලා කිල්නොච්චියට ගිහිල්ලා ප්‍රභාකරන්ටව දුන්නා කියලා තමයි බැසිල් මට කිව්වා. පුතා නේවියකට දාගත්තට පුතා ගියේ නෑ මූදට. පුතා නේවිය කියනන්